31 136 மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சத் சத். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மह्यं ददाति स्वपदाधिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய அத்வைத அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. தத் சத். ரைட், இப்போ வந்து நம்ம வெரி நைஸ் டோக்கா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதீனா பவே கிரானம் இந்திரியே சேவோன்முகே ஜிக்வாஹம் ஸ்வயம் ஏவ ஸ்புரதி. அத யார் சொல்றீங்க? இது எதுல வந்தது மாதாஜி? பாகவதமா? இது சைத்தன்ய சரிதாமிர்தம். ஓகே, பட் வெரி நைஸ் क्वेश्चन. மாதாஜி 135 தானே மாதாஜி? 176 அல்ல 136 மாதாஜி. அந்த 135 நம்ம படிக்கணும்னு சொன்னீங்க மாதாஜி. எதுல வந்தது மாதாஜி? பேசுறாங்க ஒண்ணுமே புரியல. 35 இந்த பாட்டு. நான் எல்லாரையும் மியூட் பண்றேன். கலாவதி மாதாஜி என்ன ஸ்லோகான்னு ஒண்டி சொல்லுங்க, அன்மியூட் பண்ணி. ஓகே, தேங்க்யூ. மத்திய லீலை 17வது சாப்டர்ல 136வது ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு படிக்கணும் மாதாஜி. அப்போ மாதாஜி அந்த 135 நம்ம இன்னொரு தடவை படிக்கணும்னா படிக்கலாம். ஓகே, இது எல்லாருமே இதை எனக்கு அப்புறம் சொல்லுங்க. கிருஷ்ண நாம கிருஷ்ண குணா கிருஷ்ண லீல விருந்தா. எதுல படி? இது முதல்ல படிச்சிருக்கோமே மாதாஜி. கொஞ்சம் பிரேமா மாதாஜி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம காலையில எப்பவுமே சைத்தன்யா படிப்போம். புதுசா ஏன் கேக்குறீங்க? இல்லைன்னா ஸ்கிரீன்ல இருக்கு இல்லையா, அதை கவனிங்க. சரிங்களா? சோ பாகவதம் அப்புறமா தான் படிப்போம். ஃபர்ஸ்ட் சைத்தன்யா சரிதாமிர்தம். இது இந்த பாட்டு மாதாஜி, இந்த ஸ்லோகம் நம்ம படிச்ச மாதிரி இருக்கேன்னு கேட்டேன் மாதாஜி. அதான் நம்ம ரிப்பீட் பண்ணலாம்னு சொன்னாங்க கலாவதி மாதாஜி. நான் சொல்லியிருந்தேன் இதை ரிப்பீட் பண்ணலான்னு. பர்ஃபெக்ட். சோ அதனால இதை நம்ம ரிப்பீட் பண்றோம் ஒரு தடவை. ஓகேயா? கிருஷ்ண நாம கிருஷ்ண குணா. எல்லாரும் எனக்கு அப்புறம். கிருஷ்ண நாம கிருஷ்ண குணா கிருஷ்ண லீல விருந்தா கிருஷ்ணேர ஸ்வரூப சாமா சபா சிதானந்தா. कृष्ण नाम कृष्ण गुण कृष्ण लीला वृंदा कृष्ण स्वरूप सब सब சித்தானந்த. எல்லாரும் எனக்கு அப்புறம். கிருஷ்ண நாம கிருஷ்ண குணா கிருஷ்ண லீல விருந்தா கிருஷ்ணேர ஸ்வரூப சாமா சபா சித்த ஆனந்தா. கிருஷ்ண நாம கிருஷ்ண குணா கிருஷ்ண லீல விருந்தா ஸ்வரூப சாமா சப சித்தானந்த. வெரி நைஸ். இப்ப வந்து இதோட நான் நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து ஆல்ரெடி நான் சாண்ட் பண்ணிட்டேன். அது எங்க வந்திருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? பார்க்காம சொல்லுங்க. அதுதான் நீங்க கொஞ்சம் கேளுங்க. அதுதான் நான் உங்க கேள்வி கேக்குறேன். அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நாபவே.
எல்லாம் மறந்து போனது மாதிரி இருக்கு. இப்ப நோ ஞாபகம் ப்ராப்ளம். இருக்கு. சோ வேற யாருக்காவது ஞாபகம் இருக்கா? அத்த ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி நாபவே இல்ல நெக்ஸ்ட் இல்ல தப்பு, அதனாலதான் சொல்றேன். அண்ட் பிரேமா மாதாஜி நீங்க மறந்து போன மாதிரி இருக்கன்றாங்க. இங்க எல்லாருமே மறந்துதான் போயிருக்காங்க. சோ அதனால ரிலாக்ஸா இருங்க. சோ யாரு கரெக்டா சொல்றீங்க பார்க்காம. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி நாபவே கிராணம் இந்திரியே சேவன் முகேஹ ஜிக்வாஹம் ஸ்வரம் ஏவ ஸ்புரத்யத. யா எங்க படிச்சோம்? விஷ்ணு சஹஸ்ரநாமமா மாதாஜி? ஐயோ இல்ல அதுல இல்ல. என்ன சொன்னாங்க இங்க மாதாஜி? விஷ்ணு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சஹஸ்ரநாமம். இல்ல அதுல இது பிரம்ம இதுவா சமுதயா மாதாஜி? மாதாஜி? இல்ல பிரம்ம சமுதயா மாதாஜி? இல்ல பிரம்ம சமேத இல்ல. இது இது வந்து நெட் ஆஃப் தி டிவோஷனா மாதாஜி? யாராவது பார்த்து சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேனா? என்ன நான் எதுக்கு இதுல மாதாஜி பாக்கணும்னு தெரியல. எதுல இருக்கு நெக்டர் ஆஃப் டிவோஷன். நெக்டர் ஆஃப் வாச்சோ டிவோஷன். வேகம்ல வருமா மாதாஜி? வாச்சோ வேகம்ல இல்ல வருமா? அது Nectar of 1 minute. devotion-ஆ? NOI இல்ல NOD. பிரேமா மாதாஜி சொன்னதா கரெக்ட். நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஓகே மாதாஜி. பக்தி ரசாமிர்த சிந்து. பக்தி ரசாமிர்த சிந்துல வந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? புக் இருக்கா மாதாஜி இதுல? இப்போ இப்போ இது வந்து நம்ம NOD படிக்கல மாதாஜி. நம்ம படிக்கிறது இப்போ வந்து என்ன படிச்சிட்டு இருக்கோம்? அதுலயும் ரிப்பீட் ஆகுது அது. ஏன்னா நம்ம படிச்ச அந்த ஸ்லோகா முன்ன ஸ்லோகா படிச்சோம் இல்லையா? கிருஷ்ண நாம கிருஷ்ண குணா கிருஷ்ண லீல விருந்தா கிருஷ்ண ஸ்வரூப சமா சபா சித்த ஆனந்தா சித்த ஆனந்தா. சோ பேசிக்கலி அந்த ஸ்லோகமும் இதுவும் ஒண்ணு அப்படின்னு ரிலேட் பண்றாங்க. கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா நீங்க நிறைய பேசுறீங்க எல்லாருமே. நான் கேள்வி கேட்கறச்சையும் நீங்க கேட்கல, நான் சொல்றதும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்க பேசிட்டே இருக்கீங்க எல்லாருமே. சோ இந்த ஸ்லோகத்துக்கும் இதுக்கும் கனெக்ட் இருக்கு அப்படின்றதா சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது படிங்க. ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நபவேத் கிரியகாயம் இந்திரியைஹ. மாதாஜி அந்த மெட்டு இல்ல, பாகவதம் மெட்டு. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி நபவே அப்படி வரும். அத ஸ்ரீ கிருஷ்ண நான் படிக்கிறேன் நாமாதி. மாதாஜி. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நாபவேத் கிராக்யம் இந்திரியைஹி சேவோன்முகி ஜிக்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யதஹ. மாதாஜி பொருளுரை படிக்கிறீங்களா? படிங்க. பௌதிக புலன்களால் கிருஷ்ணனுடைய நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் லீலைகள் பௌதிக புலன்களால் புரிந்து கொள்ள முடியாது. கற்றுண்ட ஆத்மா கிருஷ்ண உணர்வில் எழுச்சி பெற்று பகவானின் திருநாமத்தை உச்சரிப்பதற்கும் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை சுவைப்பதற்கும் தனது நாவினை உபயோகித்து சேவை செய்வதால் நாவானது தூய்மை அடையும். அப்போது அவன் படிப்படியாக கிருஷ்ணன் யார் என்பதை உண்மையான முறையில் அறிவு நிலைக்கு வருகிறான். பொருளுரை. இந்த ஸ்லோகம் பக்தி ரசாமிர்த சிந்துவில் அங்க இருக்க 12.1.2.24 பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பக்கத்துல இருக்கு மாதாஜி, இத கவனிக்க. 234 பக்கத்துல இருக்கு. அதுவும் தெரிஞ்சுக்கணும். 234 இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிருஷ்ணரோட பேரெல்லாம் மாயாவாதிகள் ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, அது அவங்க வாயால வர்றதில்ல. இட் ஹாஸ் டு கம் ஆன் இட்ஸ் ஓன் அப்படின்றதுதான் அங்க சொல்றாங்க. ரைட்? ஸ்வயமேவ ஸ்புரதி அதக. சுயமா அங்க வந்து வரணும் அப்படின்றதான் அங்க மீன் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்ப வந்து நம்ம அடுத்தது போலாம். அடுத்தது பெருசு மாதாஜி. பெருசு மாதாஜி. கொஞ்சம் பெருசு, அவ்வளவுதான். கொஞ்சம் பெருசு மாதாஜி. கொஞ்சம் பெருசு. இதை படிக்கலாம். இதை படிச்சுட்டு இதோட இருக்கலாம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. பிரம்மானந்தா ஹைதே பூர்ணானந்த லீல ராசா பிரம்மஞானி ஆகர்ஷியா கரி ஆத்மவசா. பிரம்மானந்த ஹைதே பூர்ணானந்த லீலா ரசா பிரம்மஞானி ஆகர்ஷியா கரே ஆத்மவசா. மொழிபெயர்ப்பு. ஆனந்தம் நிறைந்த பகவான் கிருஷ்ணரின் லீலைகளின் இனிமைகள் பிரம்ம ஞானத்தின் இன்பத்திலிருந்து ஞானியை ஈர்த்து அவனை வெல்கின்றன. பொருளுரை. ஒருவன் தான் பௌதீக உலகத்தை சேர்ந்தவன் அல்ல, ஆன்மீக உலகத்தை சேர்ந்தவன் என்பதை உணரும் போது அவன் முக்தி அடைந்தவன் என அழைக்கப்படுகிறான்.
ஆன்மீக உலகில் நிலை பெற்றிருப்பது நிச்சயமாக இன்பமானதுதான். ஆனால் பகவான் கிருஷ்ணரின் தெய்வீக நாமம், வடிவம், குணங்கள் மற்றும் லீலைகளை உணர்ந்தவர்கள் வெறுமனே தன்னை உணர்ந்த ஒருவனை விட பன்மடங்கு அதிகமாக தெய்வீக ஆனந்தத்தை அனுபவிக்கிறார்கள். ஒருவன் தன்னை உணரும் நிலையில் நிலை பெற்றிருக்கும் போது அவன் நிச்சயமாக கிருஷ்ணரால் எளிதில் ஈர்க்கப்பட்டு பகவானின் சேவகனாக ஆக முடியும். இது பகவத்கீதையில் 18.54 விளக்கப்பட்டுள்ளது. பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோசதி நா காங்சதி சம சர்வேசு பூதேசு மத்பக்தி லபதே பரம். இவ்வாறு தெய்வீக நிலையில் இருப்பவன் உடனடியாக பரம பிரம்மத்தை உணர்ந்து முழுமையான ஆனந்தம் அடைகிறான். அவன் ஒருபோதும் வருந்துவதோ அல்லது எதையும் அடைய விரும்புவதோ இல்லை. அவன் எல்லா ஜீவராசிகளிடமும் சமமான பற்று கொண்டிருக்கிறான். அந்த நிலையில் அவனுக்கு எனக்கு செய்யும் தூய பக்தி தொண்டு அடைகிறான். ஒருவர் பிரம்மபூதம் அடையும் பொழுது அவர் பௌதீக கருத்துக்களிலிருந்து விடுபடுவதால் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த நிலையை அடைந்தவர் பௌதீக செயல்களாலும் எதிர் செயல்களாலும் கலங்குவதில்லை. அவர் அனைவரையும் ஆன்மாவின் தளத்தில் காண்கிறார். ஒருவர் முழுமையாக உணரும் போது அவரால் தூய பக்தி தொண்டின் நிலைக்கு உயர முடியும். ஒருவர் பக்தி எனும் தளத்திற்கு வரும்போது கிருஷ்ணர் யார் என்பதை அவர் தானாகவே உணர்ந்து கொள்கிறார். பகவத்கீதையில் 18.55. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் ஆன்மீக உணர்வு நிலையை அடையும் போது பிரம்மபூதி பௌதீக எண்ணங்களிலிருந்து விடுபடுவதால் அவன் மகிழ்ச்சி அடைகிறான். பிரசன் ஆத்மா அந்த தளத்தினை அவன் செயல்களாலும் விளைவுகளாலும் பக்தாயம் மாம் அபிஜானாதி யாவான்ய சாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசேதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளதுபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வை அதற்கு அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவன் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். பக்தியின் தளத்தினால் மட்டுமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் மற்றும் அவரது தெய்வீக திருநாமம், ரூபம், குணங்கள், லீலைகள் மற்றும் பரிவாரங்களை புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு ஆன்மீக தகுதிகளை பெறுபவன் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி சென்று ஆன்மீக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு அனுமதி அளிக்கப்படுகிறான். விசதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சரி, வெரி நைஸ்லி ரைட். ஸோ பேசிக்லி என்ன புரியுது, நம்ம ஆல்ரெடி பௌதிகம் கிருஷ்ணர் தான் நம்ம பார்ட் அண்ட் பார்சல் தெரிஞ்சா நமக்கு ரொம்ப ஈஸி. இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். என்ன நம்ம துஷ்கிருத்தினோ சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருத்தினோஜா அர்த்தா ஜிக்னாஷு அர்த்தாத்தி ஞானிச பரத ரிஷபால. ஞானி ஏன் கிருஷ்ணருக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படின்றதுக்கு இது அர்த்தமா இருக்கும். ரைட். ரெண்டாவது ஏன்னா அவங்க ஆல்ரெடி பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம்ல அவங்களுக்கு அட்லீஸ்ட் கிருஷ்ணர் தான் இம்பார்ட்டன்ட் தெரியும், பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம்ல அவங்க இருக்காங்க அப்படின்னு. அதனால ஸ்பிரிச்சுவலி ரியலைஸ் ஆனாங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷம். பிரசன்னாத்மானா அவங்க அந்த சந்தோஷ நிலையில இருக்காங்க அப்படின்னு. மத் பக்திம் லபத்தே பராமனா அவங்க அந்த நிலை அவங்க ரீச் ஆயிடுவாங்க. ஏன் ரீச் ஆவாங்க? கிருஷ்ணர் தான், அதுதான் என்னோட கோல். இப்போ 10th முக்கால்வாசி 100% பாஸ் மார்க் வருதுன்றாங்க ஸ்கூல்லயே. அதுதான் அவங்களுக்கு கோலா இருக்கு இல்லையா? அதே மாதிரி இவங்களுக்கு கோலோகம் தான் அவங்க கோலா இருக்கும். அதனால அவங்க ரீச் பண்ணிடுவாங்க அப்படின்னு. பக்தியாமா அபிஜானாதி யாவான் எஸ் சாஸ்பி தத்வத தத்தோ வா தத்வத்தோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். அவரை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? எப்படி புரிஞ்சுக்க முடியும்? பக்தியாமா அபிஜானாத்தினா தெரிஞ்சுக்கிறது. யாரால புரிஞ்சிக்க முடியும்? பக்தினால் மூலமா தான் தெரிய முடியும். அண்ட் யாவான் எஸ் சாஸ்பி தத்வத அந்த தத்துவம் தெரிஞ்சவங்க தத்தோ தத்துவத்தோ நாத்வா என்ன புரிஞ்சுக்கிட்டு வந்ததால அவங்க விஷயத்த அனந்தரம் என்னோட இடத்த சேர்ந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பக்தினாலதான் புரிஞ்சுக்க முடியும். ஃபுல் கான்சியஸ்ல இருக்காங்க. அதனால அவங்களால கிங்டம் என்டர் பண்ண முடியுது அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? சோ இதோட நம்ம நிறுத்திடலாம். மாஞ்சா கல்பதருபிய கிருபா சிந்துவியை வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்டர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.